Hi friends, welcome to Signature Oral TT channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது டீ கடை கஜரா. இது ஒரு மழைக்காலன்றதுனால நம்மளுக்கு எப்பயுமே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல தோணும். அதனால தான் டீ கடை கஜரா செய்ய போகிறோம். அதை எப்படி பண்ணலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. 2 கப் மைதா எடுத்துக்கோங்க, 1/4 கப் ரவை எடுத்துக்கோங்க, 1 கப் ஜீனியும் 4 ஏலக்காவும் எடுத்துக்கோங்க, 2 முட்டை, தேவையான அளவு நெய், பேக்கிங் சோடா. ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் 2 முட்டையையும் நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. இன்னொரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அடைச்சி வச்ச முட்டையோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அரைச்சி வச்சுருக்க ஜீனி பவுடரை சேர்க்கணும். ஜீனி பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இப்போது தேவையான அளவு நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்போது எவ்வளோ நெய் எடுத்துருக்கோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 டீஸ்பூன்ஸ் எடுத்துருப்போம். எடுத்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நீங்கள் இப்போ பேக்கிங் சோடாவை கலந்துக்கணும். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரவையை அதில் ஆட் பண்ணுறீங்க. அதாவது அப்ராக்சிமேட்டாக 1/4 கப் ரவை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதை நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கெட்டியாகாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்துட்டோம். இப்போது அப்புறம் நம்ம மைதா மாவை எடுத்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மைதா மாவு போட்டதுக்கப்புறம் உங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எந்த விதமான கெட்டிப்படாமல் அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி கலந்து விட்டுக்கணும். இந்த பால் ஊற்றுறதுனால நம்மளுக்கு மாவு ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா இதுவாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மாவை நல்லா ஃபுட்பால் மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த பெரிய உருண்டையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை பிச்சு ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம திரட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா நம்ம கை வச்சு நல்லா திரட்டிக்கணும். ஒரு நல்ல பால் சைஸ், குட்டி பால் சைஸு உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே காஞ்சிட்டு இருக்க எண்ணெயில் நம்ம இந்த பொடி உருண்டைகளை மேலாப்பில் கத்தியை வச்சு கட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போடணும். இந்த கத்தியை வச்சு கட் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம உருண்டைகள் நல்லா விரிஞ்சு பெருசாக வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சவும் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். அதாவது மீடியம் ஃப்ளேம் கூட இல்லை, நல்லா ஸ்லோவாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லையும் வச்சு நம்ம வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கருகாமையும் நல்லா சாஃப்டாக ரொம்ப புஷ்ஷுன்னு நல்லா மொறுன்னு சொல்லி கஜரா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயை போட்டுட்டு சாம்பிளுக்காண்டி இப்போ 2 போடுறோம். இது நல்லா வேகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது நல்லா மொறுன்னு ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். இதை பார்த்திங்கன்னா இப்போ அழகான கஜரா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சுவையாகவும் மொறுன்னும் சாஃப்டாகவும் இருக்கும். இது டீ கடையை விட நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இது வீட்டில் செஞ்சது, நல்ல தூய்மையான எண்ணெயை வச்சு நம்ம செஞ்சது. அதனால் இதை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மொறுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதை பார்க்கும்போது ரவையெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது வெளியில் வாங்குறது நம்மளுக்கு கண்ட எண்ணெயில் செஞ்சுருப்பாங்க, எவ்வளோ விதமான எண்ணெயில் செஞ்சுருப்பாங்க. இது நம்ம வீட்டில் சுத்தமான கடலை எண்ணெயை வச்சு செஞ்சது. ஸோ இதை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.